இந்த ஆடி மாசம் காத்துல வீடு ஃபுல்லா பயங்கரமா டஸ்ட் ஆயிட்டே தான் இருக்கும். ஸோ ரொம்ப கஷ்டப்படாம ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணி இந்த டஸ்ட் எல்லாம் எப்படி சமாளிக்கிறேன் நான் அப்படிங்கறத நீங்க உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே ரொம்ப சிம்பிளான டூல்ஸ் வச்சு ரொம்ப சிம்பிளான கிளீனிங் டிப்ஸ் ஒரு ஹேபிட்ஸ் அதுதான் இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ண போறேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். அதுல ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா மஸ்கிட்டோ நெட் கிளீன் பண்றது. இந்த ஜன்னல் மட்டும் நான் ரொம்ப நாளா ஆல்மோஸ்ட் 1.5 months நான் பண்ணல. பாத்தீங்கன்னா அவ்வளோ டஸ்ட். முக்கியமா என்ன காரணம்னா இந்த விண்டோக்கு அந்த சைடு வந்துட்டு இன்னொரு வீடு இருக்கு. ஸோ வந்து இந்த காத்தோட்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ரொம்ப கிடையாது அந்த பக்கம். ஸோ அந்த அந்த இடத்துல தான் வந்துட்டு நம்ம காத்து போகாத இடத்துல தான் வந்துட்டு டஸ்ட் ரொம்ப ஜாஸ்தியா சேரும். அதோட நூலாம்படெல்லாம் நிறைய சேரும். ஸோ வந்து மஸ்கிட்டோ நெட்டை வந்துட்டு ரிமூவ் பண்ணிட்டு ஜன்னலை டஸ்ட் பண்ண போறேன். ஸோ வந்து ஸ்க்ரீனை வந்து நான் இப்போ வாஷ் பண்ண போறது இல்லை. ஸ்க்ரீனை எப்படி வாஷ் பண்ணணும்னா, நான் யூஸ்வலா 3 months ஒன்ஸ் வந்துட்டு வாஷிங் மிஷின்ல ஜென்டில் வாஷ்ல வாஷ் பண்ணுவேன். மற்ற நேரத்துல வாஷ் பண்றது கிடையாது. இதுக்கு வந்து நான் மைக்ரோ ஃபைபர் உள்ள டஸ்டர் தான் யூஸ் பண்ண போறேன். இதுல வந்துட்டு அட்லீஸ்ட் ஒரு பாதி டஸ்டாவது அதுல ஸ்டிக் ஆயிருக்கும், எல்லாமே கீழே கொட்டாகாம. அதோட வாஷ் பண்றதுக்கும் ஈஸியா இருக்கும். ஸோ அதனாலதான். ஸோ மஸ்கிட்டோ நெட்டை கழட்டுறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி டஸ்ட் பண்ணிடுங்க. ஏன்னா கழட்டிட்டு வாஷ் பண்ண போட்டோம்னா எப்பவுமே டஸ்டோட நம்ம அது மேல தண்ணியை ஊத்தினோம்னா அந்த டஸ்ட் எல்லாம் அப்படியே ஸ்டிக் ஆயிக்கும். ஸோ வாஷ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ வந்துட்டு முதல்ல டஸ்ட் பண்ணிடுங்க அதை. அதுக்கப்புறமா அதை ரிமூவ் பண்ணணும். அட்லீஸ்ட் ஃபுல் டஸ்ட்டும் போகாது, அட்லீஸ்ட் பாதி போகும். நம்ம வாஷ் பண்ணும் போது மீதி பாதி போயிடும். நான் ரிமூவ் பண்ணும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ டஸ்ட் பறக்குதுன்னு. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு அந்த டஸ்ட் எல்லாத்தையும் மைக்ரோ ஃபைபர் கிளாத் வச்சு டஸ்ட் பண்ணாலே போதும். எல்லா டஸ்ட்டும் ஈஸியா ரிமூவ் ஆயிடும். அண்ட் உங்களுக்கு வந்து டஸ்ட் பண்ணிட்டு அந்த டஸ்டரையும் காட்டுறேன். அது வந்து நல்லாவே ஸ்டிக் ஆயிருக்கும். நான் அமேசான்ல வாங்கின ப்ராடக்ட்ஸ்க்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அமேசான் ஸ்டோர் ஃப்ரண்ட் லிங்க் அப்படின்னு இருக்கும், அதில் வந்து போட்டிருக்கேன். நிறைய பேர் வேக்யூம் கிளீனர் பத்தி கேட்டிருந்தீங்க, அதுவும் இந்த வீடியோல இருக்கு. ஸோ வீடியோ ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ வந்துட்டு இந்த டஸ்டர் வந்துட்டு ஜன்னலுக்கு அண்ட் வந்து பெரிய போட்டோ ஃப்ரேம்ஸுக்கு இதுக்கு மட்டும் இந்த டஸ்டர் யூஸ் பண்ணுவேன். சீலிங் டஸ்ட் பண்றதுக்கும் மைக்ரோ ஃபைபர் கிளாத் உள்ள மாதிரியான டஸ்டர் இருக்கு, அது ஈஸியா வளைச்சிக்கலாம். அது வந்து ஃபேன் கிளீன் பண்றதுக்கு, சீலிங் கிளீன் பண்றதுக்கு அண்ட் வந்துட்டு லைட் ஃபிக்சர்ஸ் எல்லாம் கிளீன் பண்றதுக்கு யூஸ் ஆகும். ஸோ டஸ்டரா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சீலிங் கிளீன் பண்றதா இருந்தாலும் சரி, மைக்ரோ ஃபைபர் கிளாத் உள்ள மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிளீன் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். ஈவன் மாப் பேட்ல கூட மைக்ரோ ஃபைபர் கிளாத் உள்ள மாதிரி பாத்தீங்கன்னா அழுக்கெல்லாம் ரொம்ப ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகாம ஸ்டிக் ஆயிட்டு வந்துடும். ஸோ அதனாலதான் மைக்ரோ ஃபைபர் கிளாத் ப்ரிஃபர் பண்றது. அதே மாதிரி இந்த டேபிள் பாத்தீங்கன்னா டிவி இருக்க ஸ்டாண்ட் இது. இதுல வந்துட்டு எடுத்தோன்னே நம்ம ஸ்ப்ரே பண்ணி தொடச்சோம்னா அவ்வளோ டஸ்ட்டும் அப்படியே ஸ்டிக் ஆயிக்கும். ஸோ வந்துட்டு ஃபர்ஸ்ட் டஸ்டரை வச்சு டஸ்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா ஆல் பர்பஸ் சொல்யூஷன் ஸ்ப்ரே பண்ணி ஒரு மைக்ரோ ஃபைபர் கிளாத் வச்சு வைப் பண்ணோம்னா கிளீன் ஆயிடும். ஸோ வந்துட்டு நம்ம எல்லாத்தையுமே வந்துட்டு எல்லாமே தரையில தான் கொட்டும். தரை பார்க்கறதுக்கு அழுக்காதான் இருக்கும், அதை பத்தி கவலைப்படாதீங்க. எல்லாத்தையும் நம்ம டஸ்ட் பண்ணிட்டு கடைசியா நம்ம வேக்யூம் கிளீனர் வச்சு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ தரையில விழுகிற டஸ்ட்டை பத்தி இப்போ நம்ம கவலைப்பட வேண்டாம். அண்ட் வந்து நான் தனித்தனியா ஸ்பெஷல் சொல்யூஷன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன் கிளீன் பண்றதுக்கு. ஆல் பர்பஸ் சொல்யூஷன் வந்துட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டில்ல 3/4 பங்கு தண்ணி, 1/4 பங்கு வினிகர், 1 டீஸ்பூன் அளவுக்கு நீங்க யூஸ் பண்ற டிஷ் வாஷ் லிக்விட் அதை மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது எல்லாத்துக்குமே கண்ணாடில இருந்து, வுட்ல இருந்து, கிரானைட்ல இருந்து எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மாதிரி சின்ன சின்ன போட்டோ ஃப்ரேம்ஸ் இருக்கும், நம்ம போட்டோ கேலரிக்கு யூஸ் பண்றது போட்டோ ஃப்ரேம்ஸ். இது பாத்தீங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கும். இதை டஸ்ட் பண்றதுக்கு இந்த மாதிரி டஸ்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. கம்ப்யூட்டர் டஸ்ட் பண்றதுக்குன்னு இது இருக்கும். இது ஆன்லைன்லயும் இருக்கு, நிறைய சூப்பர் மார்க்கெட்ஸ்லயுமே இது இப்பெல்லாம் கிடைக்குது. இது ஏன் சொல்றேன்னா இது வந்து போட்டோ ஃப்ரேமை ரொம்ப நவுத்தாது. ஸோ வந்துட்டு டஸ்ட்டும் ஈஸியா கிளீன் ஆயிடும். அதே டைம் வந்துட்டு உங்களுக்கு வந்து போட்டோ ஃப்ரேமை திரும்பவும் அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு இருக்காது. இப்போ நீங்க எக்ஸாம்பிளுக்கு நீங்க கையில பிடிச்சிட்டு தொடக்கிறீங்கன்னா போட்டோ ஃப்ரேம் வந்து இது ரொம்ப நவரும். இந்த மாதிரி டைப் ஆஃப் கேலரி நீங்க வீட்டுல வச்சிருக்கீங்க அப்படின்னா, ஸோ இதுக்கு வந்து இந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ணீங்கன்னா போட்டோ ஃப்ரேம்ஸை வந்து ஈஸியா டஸ்ட் பண்ணிடலாம். இந்த போட்டோ ஃப்ரேம்ஸும் பாத்தீங்கன்னா அமேசான்ல நான் வாங்கினது தான். அதுல பாத்தீங்கன்னா அது மேல இருக்கிறது கிளாஸ் கிடையாது,
அது வந்து அக்ரிலிக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்துட்டு கீழே விழுந்தா உடையாது அந்த மாதிரியான ஃப்ரேம்ஸ். ஸோ இதில் வந்துட்டு நம்ம வைப் பண்ணணும்னு கிடையாது. இந்த மாதிரி ஜஸ்ட் டஸ்ட் பண்ணாலே போதும், ஃபுல்லாகவே க்ளீன் ஆகிடும். ஸோ எப்போவுமே வீடு க்ளீன் பண்ண ஆரம்பிக்கும் போது டஸ்டிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அது வந்து இந்த மாதிரி கார்னரில் இது இந்த மாதிரி இருக்கும் இல்லையா, டைல்ஸ், செவத்தில் இருக்க டைல்ஸ் மேலே இந்த மாதிரி இருக்கும். இதில் இருக்க இந்த டஸ்ட்டை க்ளீன் பண்ணுறது எனக்கு பிடிக்காத வேலை. அண்ட் வந்து இதில் இன்னொன்று என்னன்னா, நம்ம உட்காந்து வரிசையாக வீடு ஃபுல்லாக அதை க்ளீன் பண்ணிட்டு போகணும்னு நினச்சாலே இல்லை, அதை க்ளீன் பண்ணாமல் விட்டுறலான்னு தோணும். பட் அதுக்கான ஈஸியான சொல்யூஷன் உங்களுக்கு நான் இன்னைக்கு சொல்கிறேன். ஜஸ்ட் ஒரு மாப் இல்லைன்னா வந்துட்டு பெரிய ஸ்வீப்பர் ஏதாவது வச்சுருக்கீங்க, இல்லை டஸ்டர், பெரிய டஸ்டர் இருக்குன்னா அதை எடுத்துக்கோங்க. அது பின்னாடி ஒரு மைக்ரோ ஃபைபர் கிளாத்தை 2ஆக மடிச்சு போட்டு ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. இல்லைன்னா 2 கிளாத் போட்டுக்கோங்க. கொஞ்சம் அதனால அப்போ வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஜஸ்ட் சிங்கிள் போடுறத விட. போட்டுட்டு நீங்கள் ஜஸ்ட் ஒரு சைடில் வச்சு நவுத்தினாலே போதும், எல்லா டஸ்ட்டும் நீட்டாக போயிடும். ரொம்ப சில டஸ்ட் வந்துட்டு ரொம்ப பிடிச்சி போயிருக்கு அப்படின்னா மைக்ரோ ஃபைபர் கிளாத்தை லைட்டாக வெட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா எடுங்க. வீடு ஃபுல்லாக ஈஸியாக நீங்கள் குனியாமல் கஷ்டப்படாமல் ஈஸியாக டஸ்ட் எல்லாத்தையும் எடுத்துடலாம். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா இது எப்போவுமே நான் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகும் எனக்கு. அதே மாதிரி அந்த சைடில் இருக்க டைல்ஸையும் வந்துட்டு நீங்கள் ஜஸ்ட் இதை வச்சு தேய்ச்சிங்கனாலே அந்த டஸ்ட்டும் சேர்ந்து போயிடும். ஏன்னா அந்த இடத்துல நீங்கள் தனியாக மாப் போடணும்னு கிடையாது, இதுல எல்லா டஸ்ட்டும் போயிடும். அண்ட் வந்து இப்போ வந்துட்டு வேக்கம் கிளீனர் பற்றி சொல்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி FYA அப்படிங்கிற வேக்கம் கிளீனர் வச்சுருந்தேன். அதோட ரிவ்யூஸ் வந்து ஆல்ரெடி நான் தனியாக போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட லிங்க் கொடுக்குறேன். ரீசெண்டாக இந்த வேக்கம் கிளீனர் நான் சேஞ்ச் பண்ணேன். அது என்ன ரீசன்னா, அதை நான் தெரியாமல் கீழே போட்டு நான் உடச்சிட்டேன், என்னோட மிஸ்டேக் தான். ஸோ அதனால தான் இதை நாங்கள் சேஞ்ச் பண்ணோம். அந்த வேக்கம் கிளீனர் வந்துட்டு 5500, இந்த வேக்கம் கிளீனர் வந்துட்டு 6500. ஸோ இதுக்கு இந்த வேக்கம் கிளீனர் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பற்றி இப்போ சொல்கிறேன். கடைசியாக ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்கு, எதை ப்ரிஃபர் பண்ணலாங்கிறத சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா 2 ஃபிட்டிங்ஸ் வரும். ஒன்று வந்துட்டு டஸ்ட் பண்ணுறதுக்கு, ஒட்டடெல்லாம் எடுக்கிறதுக்கு. இன்னொன்று வந்துட்டு இந்த சோஃபா, ஸ்க்ரீன் இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு. இதில் இந்த மாதிரி ட்ரில் பண்ணி செவத்தில் மாட்டிக்கிற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் நீங்கள் டேரெக்டாக இதை மாட்டியே வச்சுக்கலாம். FYA வேக்கம் கிளீனரில் இந்த ஆப்ஷன் கிடையாது, எல்லாத்தையுமே கழட்டி தான் வச்சுக்கணும். பட் இதில் இந்த ஆப்ஷன் இருக்கு. அண்ட் இந்த வேக்கம் கிளீனரில் நீங்கள் ஜஸ்ட் ஒரு பட்டன் ப்ரெஸ் பண்ணாலே நல்ல ஸ்பீடாக ஓட ஆரம்பிச்சிடும். FYA வேக்கம் கிளீனரில் 2 ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதில் எக்ஸ்ட்ராவாக கீழே லைட்டும் இருக்கனால ஈஸியாக இருக்குது. இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது, இது நானாக வாங்கினது தான். இதோட லிங்க்ஸும் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் விருப்பப்பட்டால் வாங்கலாம். அண்ட் வந்துட்டு சக்ஷன் பவர் ரொம்பவே நல்லா இருக்கு. அண்ட் சவுண்ட் பற்றி நிறைய பேர் கேட்பீங்க. சவுண்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கு. அண்ட் வந்து இது வந்து கொஞ்சம் வெயிட் வந்துட்டு கொஞ்சம் ஹெவியாக இருக்கு. நீங்கள் வந்து வெயிட் கம்மியாக வேணும், கொஞ்சம் வயசானவங்களுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா FYA வேக்கம் கிளீனர் வாங்குங்க. அது வெயிட் ரொம்ப கம்மியாக இருக்கும். சக்ஷன் பவர் வந்து 2 கொடுத்துருப்பாங்க, 2 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்துட்டு நீங்கள் அதை 2 யூஸ் பண்ணிக்கலாம். சர்வீஸ் பற்றி கேட்டிங்கன்னா, இது வந்துட்டு சர்வீஸ் வந்து நான் எதுவும் பண்ணலை. இதுக்கு முன்னாடி FYA வந்துட்டு 1 இயர் வச்சுருந்தேன். 1 இயரும் நான் எந்த ப்ராப்ளமும் வராதனால நான் சர்வீஸ் எதுவும் பண்ணலை. இது இப்போ வாங்கி ஒரு 1 மந்த் தான் ஆகுது. இது வரைக்கும் நல்லா தான் இருக்குது. ஸோ அதை பற்றி எனக்கு சர்வீஸ் பற்றி ரொம்ப தெரியல. என்னோட ஊரில் வந்துட்டு கார்ட்லெஸ் வேக்கம் கிளீனரே கிடையாது, அமேசானில் மட்டும் தான் வாங்க முடியும். நீங்கள் வந்து இருக்கிறதுலே பெஸ்ட் வேக்கம் கிளீனர் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, கொஞ்சம் பணம் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னா டைசன் ப்ராடக்ட் வாங்குங்க. இருக்கிறதுலே அதுதான் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு பெஸ்ட் பிராண்டு வேக்கம் கிளீனர் பொறுத்த வரைக்கும். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆப்ஷன் வந்து இதை டேரெக்டாக அப்படியே மாற்றி வச்சுக்கலாம் செவத்தில். ஏன்னா சியோல் நோ, நான் கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்கு லேசியான ஆள் தான். ஸோ டேரெக்டாக இந்த மாதிரி இருந்தால் உடனே எடுத்து நான் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருப்பேன். ஸோ அதுக்காகவே தான் இதை நான் வாங்கினேன், டேரெக்டாக செவத்தில் மாட்டி வச்சுக்க முடியும் அப்படிங்கிறதுனால. ஸோ மேலே உள்ளது கிளிப் மாதிரி போட்டு மாட்டணும். இதை வந்து டஸ்ட்டை எப்படி வெளில ரிமூவ் பண்ணணும்னு காட்டுறேன். ஜஸ்ட் இதில் வந்துட்டு ப்ரெஸ் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கனாலே எல்லா டஸ்ட்டும் வந்து கொட்டிடும். இதுக்குள்ளே வந்துட்டு 2 ஃபில்டர் இருக்கும். அந்த 2 ஃபில்டரை ரிமூவ் பண்ணி தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிப்பீங்க. எப்போவுமே வேக்கம் கிளீனரை வந்து க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். பட் வந்து அட்லீஸ்ட் வீக்லி ட்வைஸாவது நம்ம பண்ணாதான் நம்ம வந்து உடனே எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஸோ இது ரெண்டையும் வந்து சோப்லாம் நான் எதுவும் போடுறதில்ல, ஜஸ்ட் பிளெயின் வாட்டர் அந்த ஒரு டூத் ப்ரஷ் மட்டும் வச்சு தான் வாஷ் பண்ணுறேன். அதுவும் எப்படி பண்ணுறேன்னு காட்டுறேன். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஃபில்டர் இருக்கும்,
அந்த ஃபில்டர் வந்துட்டு ஆக்சுவலாக ஒயிட் கலரில் இருக்கும். வாஷ் பண்ணோன்னே கலர் தெரியும் உங்களுக்கு. அது மட்டும் இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பேர் பார்ட் ஒன்று கொடுத்தாங்க. இது பார்த்தீங்கன்னா சார்ஜிங் டைம் வந்துட்டு நீங்கள் 4 to 5 hours சார்ஜ் பண்ணால் தான் ஃபுல் சார்ஜ் ஆகுது. அண்ட் வந்து ஒர்க்கிங் டைம் வந்து ஒரு 20 minutes ஒர்க் ஆகுது. ஆனால் சக்ஷன் பவர் ரொம்ப சூப்பராக இருக்கு. இந்த மாதிரி ஜஸ்ட் டூத் ப்ரஷ் வச்சு நீங்கள் வாஷ் பண்ணாலே போயிடும். FIAலையும் இதே ஃபில்டர் கொடுத்துருப்பாங்க. பட் வந்து அதில் ஒரு ஃபில்டர் தான் இருக்கும். இதில் 2 ஃபில்டர் இருக்கும் உங்களுக்கு. ஜஸ்ட் பிளெயின் வாட்டரில் 2ஐயும் வாஷ் பண்ணிட்டு ஒரு க்ளீன் ட்ரை கிளாத் வச்சு தொடச்சிட்டு நல்லா காய வச்சிருங்க. நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் திரும்ப வேக்யூம் கிளீனர்ல போட்டு யூஸ் பண்ணணும். ஈரத்தோட போட்டுறக்கூடாது. ரெண்டையுமே வந்து நான் மைக்ரோ ஃபைபர் கிளாத் வச்சுட்டு தொடச்சிட்டேன். இதுல வந்து அந்த மேல உள்ள அந்த டாப் பார்ட் மட்டும் ரொம்ப வெயிட்டா இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னா அதுல பேட்டரி உள்ள பார்ட் வந்துட்டு ரொம்ப வெயிட்டா இருக்கும். அந்த பேட்டரி பார்ட்டை மட்டும் நீங்க தனியா கழட்டியும் சார்ஜ் போட்டு வச்சுக்கலாம். இல்ல என்ன மாதிரி செவத்துல ட்ரில் பண்ணி வச்சுட்டும் சார்ஜ் போட்டு வச்சுக்கலாம். இது இந்த மாதிரி ஒரு டூலோட ப்ரஷோட சேர்த்து கொடுப்பாங்க டஸ்ட் ரிமூவ் பண்றதுக்கு. பட் இதுல எடுக்கிறத விட ஜஸ்ட் ஒரு ட்ரை கிளாத் வச்சு தொடச்சி எடுக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ ரொம்ப கார்னர்ல இருக்கிறத மட்டும் அந்த ப்ரஷ் வச்சு டஸ்ட் பண்ணி எடுத்துட்டு ட்ரை மைக்ரோ ஃபைபர் கிளாத் வச்சு நான் ஜஸ்ட் வைப் மட்டும் பண்ணி விட்டுருவேன். அதுக்குள்ள தண்ணிலாம் ஊற்றி வாஷ் பண்ணக்கூடாது. ஸோ வந்து கிளீனிங் அவ்வளோதான். வேக்யூம் கிளீனரை அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா சார்ஜ் மட்டும் போட்டு வச்சிடணும். ஏன்னா 4 hours ஆகும் சார்ஜ் பண்ணுறதுக்கு. அண்ட் அதுக்கப்புறமா இதில் இன்னொரு இடமும் க்ளீன் பண்ணணும். அது என்னன்னா அடியில் வந்துட்டு ஒரு ப்ரஷ் மாதிரி உள்ள சுற்றிட்டே இருக்கும். ஸோ அதை கலட்டி வாஷ் பண்ணணும். ஏன்னா அதில் வந்து முடியெல்லாம் வந்து சிக்கி இருக்கும். அதுக்கு பண்ணுறது ஈஸி தான். அது எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இதில் இந்த மாதிரி தான் கழட்டினதுக்கு அப்புறம் இருக்கும். ஜஸ்ட் கிளிப் மாதிரி இருக்கும். அந்த கிளிப்பை கழட்டிங்கன்னா அது ரிமூவ் ஆகிடும். இதில் வந்து தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. ஜஸ்ட் இந்த ப்ரஷ்ஷு இல்லை உங்கள் கை வச்சு டஸ்ட்டை மட்டும் தொடச்சி விட்டிங்கனாலே போதுமானது. இதை வந்துட்டு ஒரு கத்திரிக்கோல் வச்சுட்டு அந்த ஹேர் எல்லாம் மட்டும் கட் பண்ணிட்டு ரிமூவ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ஈஸி. கத்திரிக்கோல் வச்சு தான் பண்ணி ஆகணும். இதுக்கு உங்களுக்கு வேணா இதுக்கு தனியாக ஒரு கத்திரிக்கோல் வாங்கி வச்சுக்கோங்க. இதுலேயும் வந்துட்டு தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. ஜஸ்ட் அந்த ஃபில்டர் மட்டும்தான் நீங்கள் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணலாம். அதுவும் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் திரும்ப யூஸ் பண்ணணும். இந்த வேக்யூம் கிளீனர் ஒரு 1 month தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்பவே நல்லா இருக்கு. நான் அதனால தான் உடனே நான் வீடியோ போடல. ஒரு 1 month யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ எது நான் ப்ரிப்பேர் பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்துட்டு இது டேரெக்டாக சார்ஜரில் போட்டுக்கிற மாதிரி இருக்குது. அது வந்து சக்ஷன் பவர் ஈஸியாக இருக்குது. அதனால இது பிடிச்சிருக்கு. ஆனால் FIA வந்துட்டு உடையலை அப்படின்னா நான் அதை தான் வச்சுருந்துருப்பேன், மாற்றிருந்துருக்க மாட்டேன். ஏன்னா அது வந்து க்ளீன் பண்ணுறது இதை விட அது கொஞ்சம் ஈஸி. அண்ட் வந்து லைட் வெயிட். சவுண்டும் வந்துட்டு இந்த வேக்யூம் கிளீனரை விட அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அடுத்து கடைசியாக பார்த்தீங்கன்னா வேக்யூம் கிளீனர் முடிஞ்சதுக்கு அப்புறமா மாப் போடுறதுக்கு ஒவ்வொரு வாட்டியும் நம்ம வந்து டஸ்ட் ஜாஸ்தி இருக்கனால மாப் போடுற மாதிரி இருக்கும். ஸோ வந்துட்டு இதுக்கு வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஷாம்பு ஜஸ்ட் ஒரு ட்ராப் அளவு போட்டால் போதும். ஒருத்தவங்க வலிக்கு விழுந்துட மாட்டாங்களான்லாம் கேட்டாங்க. வலிக்கல யாரும் விழுக மாட்டாங்க. இல்லை உங்களுக்கு ஷாம்பு போட விருப்பம் இல்லைன்னா நீங்கள் என்ன லிக்விட் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த லிக்விடை இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பக்கெட் யூஸ் பண்ணாமல் ஈஸியாக இதை வச்சு நம்மளால் மாப் பண்ணிட முடியும். எல்லா அழுக்குமே ரொம்ப நீட்டாக ரிமூவ் ஆகிடும். எனக்கு அந்த ஷாம்புவோட ஹேக் வந்து ரொம்ப பிடிச்சிருந்து. ஜஸ்ட் தொடச்சாலே போதும். இதுக்கும் வந்துட்டு நான் ஃப்ளாட் மாப் தான் ப்ரிஃபர் பண்ணுவேன் மாப்பிங்க்கு. ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஜஸ்ட் இப்போது உங்களுக்கு வேக்யூம் கிளீனர் போடுறதுக்கோ இல்லை வந்து ஸ்வீப் பண்ணுறது கூட்டுறதுக்கோ முடியலன்னா கூட ட்ரை மாப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா எந்த ஸ்ப்ரே சொல்யூஷனும் இல்லாமல் வெறுமன மாப் போட்டிங்கனாலே எல்லா டஸ்ட்டையும் கூட ரிமூவ் பண்ண முடியும் இந்த மாப்னால. ஸோ வந்துட்டு இதை வந்துட்டு நான் அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுவேன் இந்த ஃப்ளாட் மாப்பு. இதில் வந்து மைக்ரோ ஃபைபர் கிளாத் கொடுத்துருப்பாங்க. மைக்ரோ ஃபைபர் கிளாத்தில் வந்து நீங்கள் வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சிக்கலாம்.
அது பிஞ்சிருச்சுன்னா ரீஃபில் பேக் மட்டும் தனியாகவும் கிடைக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறந்துடாம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.